ஸோ பொதுவாக இன்றைக்கி ஒருத்தங்க வந்து ஒரு ஜாப் போயிட்டுருக்காங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு மைண்டுக்கு வரும்போது ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து மேக்ஸிமம் ஆஃப் த பீப்புளுக்கு இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஸோ இந்த விஷயம்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அல்லது இந்த விஷயம்லாம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராதிங்க அப்படின்னா நீங்கள் எதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள்? ஒரு சைடு ஹஸ்லாக நான் ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரேன் அப்படின்னா ஐ வுட் சே நோ. சைடு ஹஸ்ல் அப்படிங்கிறது வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்க. மேபி உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான பார்ட்னர் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரியோட நாலேஜ் இருக்குது அப்படின்னா யூ கேன் ப்ரொசீட். ஆர் ஐ எம் டூயிங் அ 9 to 5 ஜாப், ஆனால் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஐ டோன்ட் திங்க் இட் ஒர்க்ஸ். It might work for people, but in a long run, rare case, okay. Yeah, in a very rare case, because you need to develop a system first. Say for example, if you're doing 100 orders in Swiggy, evlo proper plan பண்ணி பண்ணாலும் out of எங்களோட ரேட்டிங்ஸ் வந்து இட்ஸ் வெரி குட். Out of 100 maybe we'll mess up things with 2 orders or 1 orders. அதில் வந்து டிரைவர்ஸ் கொஞ்சம் மிஸ் பண்ணுறதுலையும் இருக்காங்க, அவங்க ஃபுட்டை கீழே போட்டு அப்படி போய் டெலிவரி அந்த மாதிரி ஒரு எரர்ஸ்லாம் நடக்கும். இது எல்லாமே வந்து நாங்கள் உள்ளேயே இருந்து பார்க்குறதுனால we are identifying and we are trying our best to rectify things. அப்படி இருக்கும்போது 100 ஆர்டர் உங்களுக்கு வெளியில் போகுது அப்படின்னா I don't think it's easy for people who are doing side hustle. அதை எப்படி ட்ராக் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் ஆப்வியஸ்லி ஒரு ப்ராடக்ட் அங்கே நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரஷ் அதிகமாக இருக்கும். நான் ரொம்ப யோசித்த விஷயம்லாம் என்ன அப்படின்னா, ஒரு கார்ட் இருக்குது, தள்ளு வண்டியில் ஒரு டிஃபன் சென்டர் இருக்குன்னு வைங்களேன். ஒரு couple of people தான் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ஒன் இஸ் லுக்கிங் ஆஃப்டர் தீஸ் தோசா அண்ட் அதர் ஸ்டஃப், தி அதர் ஒன் இஸ் சர்விங் அப்படின்னா ஐ வண்டர் ஒரு நாளைக்கு ஒரு 100 or 150 ப்ளஸ் பில்லிங் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 150 இன்வாய்ஸ்க்கான பேமெண்ட்ஸ் கரெக்டாக வந்துருச்சான்னு கூட அவங்க செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பிகாஸ் நெக்ஸ்ட் டே மார்னிங் தே ஷுட் அகெயின் ரன், they should start grinding the batter, they should make a preparation for chutney and other things. அந்த பேமெண்ட் கலெக்ஷன் பிளாட்ஃபார்மில் கூட உங்களுக்கு ஒரு ஃபுல் எக்ஸல் ஷீட் இருக்கும். அதை வந்து உங்களால் உட்காந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறதே வந்து ஐ டவுட் இட். நான் ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். இவ்வளோ பிஸியாக இருக்குது, எல்லாரும் பேடிஎம் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க கரெக்டாக வந்துருச்சான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. தே நாட் ஈவன் கிவிங் பில்ஸ் கூட கொடுக்குறது இல்லை இல்லைங்களா. லைக் இவ்வளோ சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் தே சேயிங் ஜஸ்ட் 90 rupees அவங்க அது வந்துருச்சா இல்லை எப்படி. ஸோ இட்ஸ் அன் அன்ஆர்கனைஸ்ட். ஸோ யூ நீட் டு பில்ட் அ சிஸ்டம். ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கிறப்போ சைட் ஹஸ்லாம் வேணாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அன்லெஸ் யூ ஹேவ் அ பார்ட்னர் ஹூ இஸ் வெரி good at food industry அப்படின்னா you can start, or else I don't think it's good, because managing staff is also tedious and customer complaints வந்தால் உடனே rectify பண்ணணும். So 50% of the game is in the hands of aggregators, 50% maybe with a chef or someone. So side hustle வேணாம். Maybe hire a right partner to look after, look into the numbers, geographic locations, mostly look into the product other than looking into the franchisee fees or how we see the operations. ஒரு franchisee cost வந்து லோவாக இருக்குது, ஆப்ரேஷன்ஸ் ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு பிராண்டை யாரும் சூஸ் பண்ணாதீங்க. ப்ராடக்ட் நல்லா இருக்கா அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். பிகாஸ் மெக்டொனால்ட்ஸ் வந்து ஹெல்தி ஈட்டிங் இந்தியாவில் டெவலப் ஆக ஆரம்பிக்கும் போது ஒரு வீட் பன் கொண்டு வர்றதுக்கு 1.5 years R&D பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஃப்ரோசன் ப்ராடக்ட்ஸ் வாங்கி கெச்சப்ஸ் அண்ட் மேயோ பேக்கெட்ஸ், ஃப்ரோசன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இது வாங்கி காஃபி ஷாப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் மெக்டொனால்ட்ஸ் வந்து தே டுக் ஆல்மோஸ்ட் 2 years டு ஃபிகர் அவுட் மேக்கிங் தி வீட் பன்ஸ். அந்த கடைசியாக அவங்க ஐடென்டிஃபை பண்ணது என்னென்னா, நம்ம வந்து ரிஃபைன் பண்ணுறோம், க்யூரேட் பண்ணுறோன்னு பேசுகிறோம். மெக்டொனால்ட்ஸ் வந்து கடைசியாக ஐடென்டிஃபை பண்ணது என்னென்னா, மத்திய பிரதேஷ்லேருந்து வர வீட் தான் வந்து அவங்க பன்ஸுக்கு நல்லாயிருக்கு. So they're not looking into the baking technology or the softness of the bun. எந்த வீட் மத்திய பிரதேஷ்லேருந்து வரதா, பஞ்சாப்லேருந்து வரதா, எந்த வீட் அவங்களுக்கு சூட்டபிள் ஆகுது அப்படின்னு சொல்லி they are doing. So they are identifying things from the roots. So McDonald's franchise வந்து it's going up to lakhs அப்படின்னாலும் it's worth it because the product and everything. அவங்களும் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா மெக்டொனால்ட்ஸ் ஸ்டோர்லேயுமே they are launching the McCafe. they are already doing good at burgers அவங்க ரொம்ப நல்லா சேல் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு அது வரணும்னு அவசியமே இல்லை. பட் என்னன்னா, people are shifting to the coffee shop space. Starbucks இந்தியாவில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் if you see Indian brands like Blue Tokai, Third Wave Coffee, they are doing very good. So McDonald's வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுத்துட்டாங்க, பர்கர்ஸ் நல்லா சேல் பண்ணுறாங்க, they are doing really good.
பட் அவங்க எதுக்கு இந்த காஃபி ஷாப் ஸ்பேஸில் வரணும்? அவங்க என்னென்னா ஃப்யூச்சரில் வந்து பீப்புள் ஹேங் அவுட் பண்ணுற பிளேஸ் வந்து இப்படி காஃபி ஷாப்பாக மாறிடுமோ, அப்போ நம்மக்கிட்ட அந்த ப்ராடக்ட் இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி மெக்டானல்ட் ஸ்டோர் தே ஆர் லான்ச்சிங் திஸ் மெக்கஃபே. ஸோ தட்ஸ் வாட் ஐம் சேயிங். ப்ராடக்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. சைட் ஹஸ்லாம் வேணாம். டெவலப் அ பிராண்ட். அந்த பிராண்ட் ஸ்கேலபிளாக இருக்கணும். அண்ட் ஒன்ஸ் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு பார்ட்னர் இருக்கார், ஐ கேன் ஸ்டார்ட் திஸ் பிராண்ட் அப்படின்னா, டவுன் த லைன் ஒரு 2 or 3 இயர்ஸில் தட் பிராண்ட் ஷுட் பிகம் ப்ராஃபிட்டபிள் ஸோ தட் ஐ கேன் ட்ராப் மை 9 to 5 ஜாப் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்தால் டெஃபினெட்லி யூ கேன் கோ வித் இட். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஸ்பைரிங்கான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிடுறீங்க. ஸோ ஃபைனலாக ஏதாவது விஷயங்கள் நீங்கள் பேசணும், ஏதாவது பப்ளிக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஃபுட் இண்டஸ்ட்ரி இஸ் க்ரோயிங், நோ டவுட் இன் இட். த பாயிண்ட் இஸ், நீங்கள் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரீங்க அப்படின்னா அனாலிசிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுங்கள், எக்ஸிஸ்டிங் பிராண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது பெரிய பிராண்ட்ஸ் கூட வந்து கொலாபரேட் பண்ண முடியுமா, இன்டர்ன்ஷிப் பண்ண முடியுமா, இது எல்லாமே ரூட்ஸ்லேருந்து யூ ட்ரை டு ஐடென்டிஃபை. இட்ஸ் நாட் தட் என்கிட்ட ஒரு ஷெஃப் இருக்காரு, ஹி வாஸ் குட் அட் டூயிங் அரப் குசின் இன் துபாயிலேருந்து ஒரு ஷெஃப் வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி டிபெண்டன்சிஸ் எல்லாம் கொஞ்சம் பிரேக் பண்ணிக்கங்க. நீங்களே வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணுங்கள். ட்ரை டு ஒர்க் ஃபார் அ பிராண்ட் அட்லீஸ்ட் ஃபார் 6 months of time so that you can figure out most of the issues. தேங்க்யூ ஸோ மச். ஸோ கண்டிப்பாக இந்த பாட்காஸ்ட் வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். தேங்க்யூ. தேங்க்யூ.